ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் மூவி பார்த்துருக்குறப்ப திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு, நம்ம தேட்டரில் பாப்கார்னை சாப்பிட்டுட்டே தானே மூவி பார்ப்போம். அப்படி பார்த்தா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வீட்டில் இருந்த பாப்கார்னை எடுத்து அதை ஸ்நாக்ஸாக ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்ற நேரத்தில் இந்த பாப்கார்னை ஸ்வீட் பாப்கார்னாக சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்ததும் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டால் அவங்க அதுக்கு வெள்ளைச்சீனியோ இல்லைன்னா கடையில் போய் ஏதாவது சாக்லேட் வாங்கி அதை மெல்ட் பண்ணி இந்த பாப்கார்னை போட்டு அதில் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு ஸ்வீட் பாப்கார்ன் கிடைக்கும். அது பெரிய வேலை அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்ணணும், நம்ம வீட்டில் இருக்கிற நாட்டு சர்க்கரை எடுத்து கொஞ்சம் தண்ணியை விட்டு கரண்டியை வச்சு கிளறுனா அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற பாப்கார்னை எடுத்து அதில் போட்டு ஒரு வழியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணால் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இதில் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சு இந்த பாப்கார்னை கிளறினதுக்கப்புறம் பார்த்தா நிஜமாவே எதிர்பார்க்காத அளவுக்கு சூப்பர் டூப்பராக நமக்கு ஸ்வீட் பாப்கார்ன் ரெடி ஆகிடுச்சு.